greatness in a sea of the dying and shameless. A sea of the aimless. I don't wanna be one of the nameless. I'ma wake up with the mindset that one day. Welcome back to my channel, MrThandaSoru. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா OMR Classic PET ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பெட்ஸ், அசசரிஸ், ஃபுட்ஸு, டேங்கு எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இங்கே நம்ம வந்திருக்கோம். நிறைய பேருக்கு தெரியாது OMRல இப்படி ஒரு ஷாப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வெளியூர்கள்லாம் போயிட்டு வாங்குவீங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற பெட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நீங்கள் டேரெக்டாக வந்து வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஹோம் டெலிவரியும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெட்ஸ் லவருக்கு நீங்கள் ஒரு மக்காவு பார்க்கணும் அப்படின்னா கூட இங்கே வந்து டைரெக்டாக ஒரு விசிட் பண்ணலாம். மினி வேடந்தாங்கல் மாதிரியான ஒரு செட்டப்பும் வந்து பண்ணியிருக்காங்க, அவேரி செட்டப்பு. அதையும் நம்ம வந்து உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம MrThandaSoru சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ள ஷாப் என்ட்ரன்ஸ்லேயே மோஸ்ட்லி லவ் பேர்ட்ஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். லவ் பேர்ட்ஸ் இருக்குது நம்மகிட்ட 450லேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது. 450லேருந்து 700 வரைக்கும் நம்மகிட்ட பேர் இருக்குது. ப்ரோ நம்மள்ட்ட என்ன வெரைட்டியில் வந்து கால்குலேட் பண்ணுறீங்க? ஸோ ஆல்பினோ இருக்குது, லுட்டினோ இருக்குது, கிரே இருக்குது, டேமுடும் இருக்குது, ப்ளஸ் அன்டேமுடும் இருக்குது. நம்ம சிக்கா கேட்டாலும் எடுத்து கொடுக்கலாம். சிக்கா அன்டேமுக்கும் என்ன ப்ரோ? டேமுடுனா பெரிய விஷயம்லாம் இல்லை. டேமுனா நம்ம கேஜி விட்டு வெளியே அவுட்டர்லேயே வச்சு வளர்க்கலாம், ப்ளே பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். அன்டேமுடுன்னும் போது அவங்க கேஜி உள்ள மட்டும்தான் வைக்க முடியும். ஸோ அதுக்குள்ளே மட்டும் தான் வைக்கணும். சிக்கா வேணும்னாலும் எடுத்து கொடுக்கலாம். நீங்கள் அன்டேம் பண்ணுற மாதிரி கொடுக்கலாம். அன்ஃபீடிங் கொடுத்து நீங்களே உங்கள் வாய்ஸில் நீங்களே சர்வே பண்ணுற மாதிரி எடுத்துக்கலாம். அதுமாதிரி பண்ணிக்கலாம். வேறு வந்து கீழே அந்த முயல்லாம் பக்காவாக சேல் பண்ணிகிட்டு இருக்கீங்க போல். ஸோ இதெல்லாம் வந்து என்ன கேட்டகரியில் என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க ப்ரோ? முயல் மோஸ்ட்லி எல்லா கலர்ஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ 450லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட் இருக்குது. ஸோ 450லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இல்லை என்னன்னே பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஷ் டேங்க் வந்து அப்படியே லாஸ்ட் வரைக்கும் அடி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ ஃபிஷ் டேங்கில் எல்லா கேட்டகரியிலும் ஃபிஷ் இருக்கும் போல். ஸோ ப்ரோட்ட கேட்டுக்கலாம். ப்ரோ என்னென்ன கேட்டகரி வந்து ஃபிஷ் வந்து சேல் பண்ணுறோம்? நம்மகிட்ட 20 ரூபீஸ்லேருந்து 3500 வரைக்கும் நம்மகிட்ட ஃபிஷ்ஷஸ் இருக்குது சார். சூப்பர். சரிங்களா? 20 ரூபீஸ். நம்ம நார்மலாக பீஸ் ஸ்மாலிஸ்லாம் எடுத்திங்கன்னா 10 ரூபீஸ்லேயே கிடைக்கும். 10 ரூபீஸ்லேருந்து நார்மலாக அரவணா ஃப்ளவரான்லாம் அன்றைக்கினா 3, 5, 4 அந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்மகிட்ட ஃபிஷ்ஷஸ் இருக்குது. இப்போ எல்லாருக்கும் மென்ஷன் பண்ணுறதோட அதில் எழுதியே வச்சிருப்பேன். அவங்க நம்மகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு கிடையாது, அவங்களே பார்த்து கூட எடுத்துக்கலாம். அதோட ப்ரைஸும் நான் அதிலே இன்க்ரீஸ் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஓகே. இந்த ப்ரைஸ் வந்து வேரி ஆகுமா எப்படி ப்ரோ? ஒரு வாட்டியும் வேரி ஆகும் சார். அங்கே நமக்கு ப்ரைஸ் நமக்கு வர இடத்துல நமக்கு ப்ரைஸ் கம்மியாக வந்தால் நம்மளும் ப்ரைஸ் கம்மியாக தான் வரும். ஸோ இருக்கிறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுன்றதால நம்ம எவ்வளோ கம்மி பண்ண கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி தான் கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு ஃபிஷ்ஷை வாங்க வந்தாலும் நான் ஒரு ஃபிஷ்ஷை கொடுக்க தயார். ஓகே. ஸோ இல்லை எனக்கு மொத்தமாக நான் ஒரு ஷாப் வச்சுருக்கேன், எனக்கு ஹோல்சேல் ரேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் நான் ரெடி பண்ணி கொடுக்க தயார். உங்களுக்கு எந்த ப்ரீட் வேணும், இல்லை பேர்ட்ஸ் வேணும், இல்லை ஃபிஷ்ஷஸ் வேணும், இல்லை இந்த மாதிரி டேங்க் தான் வேணும், இல்லை எனக்கு கஸ்டமைஸ் டேங்க் வேணும் அப்படின்னாலும் ரெடி பண்ணி கொடுக்க தயார். ஸோ கஸ்டமைஸ் டேங்கும் நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஹேண்ட் கோல்டு, இது பிளாக் மோஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலவங்க டெலஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இது பேர் வந்து 150 வரும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் டேங்கும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே டேங்க் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபீஸ்லேருந்து 1 lakh வரைக்கும் வந்து இருக்குது. கஸ்டமைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா இருந்தால் போதும். ஸோ 200 ரூபாய்க்கு நீங்கள் கஸ்டமைஸ் டேங்க் வாங்க முடியும். இங்கே பாருங்கள் எல்லா கேட்டகரி டேங்க்ஸும் வந்து வெளியில் வச்சுருக்காங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து கவர் போட்டே வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும் ஹோல்சேல் இல்லை ரீட்டைலில் கூட நீங்கள் வாங்கணுன்னா பக்காவாக வாங்கிக்க முடியும். ஸோ எல்லாமே உள்ளே வந்து சிலையோடு இருக்குது பாருங்கள். உள்ள சிலை அந்த ட்ரீஸ்லாம் வந்து பக்காவான ஒரு செட்டப்பில் வச்சுருக்காங்க. அப்படியே நீங்கள் வாங்கிக்க முடியும். இல்லை ஹைலைட்டே என்ன அப்படின்னா கஸ்டமைஸ்டு வந்து வெறும் 200 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன கேட்டகரி ஃபிஷ்? இது வந்து மெரைன் ஃபிஷ் சார். மெரைன் ஃபிஷ்ஷில் நமக்கு எந்த மாதிரி மெரைன் ஃபிஷ் கேட்டாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க தயார். இப்போ நம்மகிட்ட க்ளவுன் இருக்குது, ப்ளூ டெசில் இருக்குது, ப்ளஸ் க்ரீன் கார்பெட் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து டிஸ்பிளே நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க. நம்ம க்ளீன் பண்ணுறது எதுவும் கிடையாது. இதுக்கு தனியாக ஃபில்டர் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து தான் நம்ம க்ளீன் பண்ணுறது எடுத்துருக்கோம். ஸோ உள்ளே இருக்குது தனியாக. இப்போ வந்து மெரைன் ஃபிஷ் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் வந்து வளர்க்குறப்ப வந்து நார்மல் மெரைன் வாட்டர் அதிகமாக இருக்காது. ஸோ அப்படி இருக்கிறப்ப எப்படி ப்ரோ அந்த நார்மல் வாட்டர் வந்து மெரைன் வாட்டரை கன்வெர்ட் பண்ணுறது? மெரைன் வாட்டர் நீங்கள் மெரைன் ஃபிஷ் தான் வைக்கணும்னு சொன்னீங்கன்னா நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் சார். நம்மளே வந்து கன்வெர்ட் பண்ணி கூட கொடுக்கலாம். கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கோம். செட்டப்பாக தான் வருமா ப்ரோ இது? இந்த இது உள்ளே இருக்குது அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் சார். எதுவும் தனித்தனி தான் எல்லாமே வேணும். உங்களுக்கு இதுதான் வேணும், எனக்கு இந்த மாதிரி தான் செட்டப் பண்ணி கொடுக்கணுன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். இல்லை எனக்கு இதில் ஐடியா இல்லை, எங்களுக்கு நீங்களே வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நம்ம அதுக்கான சார்ஜஸ் வச்சு அதுக்கான இது மெயின்டெனன்ஸை ரெடி பண்ணி நீங்களே வந்து வீட்டில் வந்து பண்ணி கொடுத்துருங்க. வேறு என்னென்ன ஃபிஷஸ் வந்து நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ப்ரோ? ஸோ நம்மகிட்ட மோஸ்ட்லி ஜீப்ரா இருக்குது. ஸோ கலர் ஜீப்ராஸ், அப்புறம் விடோ டெட்ராஸ், எல்லா கலர்லேயும் நமக்கு தேவைன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இது நார்மல் ஜீப்ரா, ஜெயின் கோரா இருக்குது, டைகர், இது ரோசி பாபு,
ஃப்ளவரான் இருக்குது. ஃப்ளவரான் மோஸ்ட்லி நம்ம 350 ஸ்டார்டிங் இருக்குது. 350 3000 வரைக்கும் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது என்ன கேட்டகரி ஃபிஷ்? ஸோ இது வந்து நம்ம லைவ் பிளான்ட்ஸ்னு சொல்லுவாங்க, பிளான்டட் டேங்க்னு சொல்லுவாங்க. பிளான்டட் டேங்க்னா மோஸ்ட்லி சாயில், அந்த சாயிலுக்கான பிளான்ட் வைக்கலாம். அப்புறம் அதில் மோஸ்ட்லி இந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம பெட்டரா ஃபிஷஸ் மட்டும்தான் போட முடியும். இதுக்கும் தனியாக ஃபில்டர்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கும் இந்த மாதிரி கேனிஸ்டர் ஃபில்டர் வச்சுருக்கோம். 30 rupees, 15 rupees, 200, 500 வரைக்கும் நம்மகிட்ட ஃபுட்டஸ் இருக்குது. இது நார்மல் பிராண்டட் சார். இதெல்லாம் நார்மல் பிராண்ட். இது கொஞ்சம் ஹை குவாலிட்டி நார்மல். இது டெட்ரா பைட்ஸ் தான் மோஸ்ட்லி எல்லா கஸ்டமருக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது. ஸோ இதுதான் வந்து அதிகமாக வந்து ரெஃபர் பண்ணுறது நல்ல குவாலிட்டியான ஃபுட் சார். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணுவாங்க, எனக்கு ஃபிஷ்ஷோட வந்து ஃபுட்டு வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து எப்படி நீங்கள் ப்ரோ ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்க? ஸோ நமக்கு மோஸ்ட்லி கான்டாக்ட் வாட்ஸ்அப்லேயும் வராங்க, ப்ளஸ் ஃபோன் கால்ஸ்லேயும் வராங்க. ஸோ நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு 5 kilometers இருந்தாங்கன்னா நம்ம ஹோம் டெலிவரி ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். ஃப்ரீ டெலிவரியே உண்டு. ஸோ அதுக்கே மீறி கொஞ்சம் லாங்கில் இருக்காங்கன்னா அதுக்கான பெட்ரோல் சார்ஜஸ்க்கு ஏற்ற மாதிரி டெலிவரி சார்ஜஸும் வரும். நோட் பண்ணுங்கள் மக்களே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சைடில் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எங்கே போய் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்காது. ஓஎம்ஆர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் தான் போயிட்டு வந்து இந்த தேவையான ஃபிஷ்ஷஸ் அதுக்கான அசசரி டேங்க்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இங்கே வந்து ஃப்ரீ டெலிவரியும் பண்ணுறாங்க. ஸோ நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், ஃப்ரீ டெலிவரி இருக்குது, ஹோம் டெலிவரி. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக பார்க்குற மக்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. வந்து ஃபிஷ்ஷு பார்த்தோம், அதுக்கான அசசரிஸ் ஃபுட்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஸோ அதில் நிறைய பேர் வந்து டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்களே. ஸோ அதுக்கான வந்து ஐட்டம்ஸும் நம்மள்ட்ட இருக்கா? டெக்கரேஷன் ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குது. இங்கே இருக்கிறத தவிர வேறு எந்த மாதிரி வேணும் நெட்டில் பார்த்துருக்கேன், இல்லை வேறு ஏதோ ஒரு இடத்துல போய் பார்த்துருப்பாங்க, அதே செட்டிங் தான் நமக்கு வேணும் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து நமக்கு அதுதான் வேணும்னாலும் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நாங்கள் ரெடி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் அது எது தேவையோ நீங்கள் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க. இதுவும் வந்து டெலிவரி பண்ணுவீங்க? சார். ஸோ இதில் என்ன மாதிரி இது என்ன ரேட்லேருந்து இருக்குது? போகணும் நார்மலாக செடிஸ் 20 rupees ஸ்டார்டிங் சார். 20 rupeesலேருந்தே இருக்குது. 20 rupees 1000, 1500, 7000 வரைக்கும் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த மவுண்ட்ல இந்த செவுத்துலலாம் நம்ம ஃபிஷ்லாம் வந்து வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க, கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கணும்னு. அதே மாதிரி செட்டப்லாம் நம்மள்ட்ட இருக்கு. இது வந்து இந்த சைஸ் தான் இருக்கா எப்படி ப்ரோ? அது இந்த சைஸ் இல்லை சார், இதோட சின்னது இருக்குது. மோஸ்ட்லி 6 inchலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. 6 inchலேருந்து. இது என்ன ப்ரைஸ் ப்ரோ? 12 inch. ஸோ 1000 rupees போட்டுருங்க. இதுக்கு அடுத்தும் இருக்கா? இதுக்கு அடுத்த சைஸும் இருக்குது சார். என்ன சைஸ் இருக்கும்? இது வந்து 15 inch. 15 inch. இது நார்மலாக நம்ம வந்து ஆணி அடித்து அழகாக மாட்டிட்டு இதில் வாட்டர் இது பண்ணிக்க வேண்டியது ஃபுல்லாக தண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் நமக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி செடிகளாக வச்சு லைட்டோ இல்லை கோல்டோ வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சூப்பராக நிறைய வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. இதேமாதிரி வால் மவுண்டில் கூட நீங்கள் அழகாக இதேமாதிரி செட்டப் பண்ண முடியும். தனியாக ஒரு இடத்துல வச்சு கீழே வந்துருமோ அப்படிங்கிற பயம் இல்லாமல் நீங்கள் அழகாக இதில் ஆணி மாட்டுற மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கால்வாசி தண்ணியை நீங்கள் நிரப்பிட்டு அழகாக நீங்கள் ஏதாவது செடிக்கு சின்னதாக செடி வாங்கிட்டு சின்ன சின்ன ஃபிஷ்ஷஸ் கூட அழகாக வளர்க்க முடியும். ஸோ நம்ம OMR கிளாசிக் பெட்ஸ் இதில் வந்து இதுவும் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து மாட்டணும். ஆணி அடித்து அழகாக நீங்கள் மாட்டிட்டீங்க அப்படின்னா முக்கால்வாசி தண்ணி ஊற்றினாலே போதும். செம்மையான ஒரு இது இருக்குல்ல. இந்த டேங்க் செட்டப்புக்கெல்லாம் வைப்பாங்கள்ல அந்த அசசரிஸ், அதுவும் நம்மள்ட்ட இருக்கா ப்ரோ? டேங்க் செட்டிங்ஸ் நீங்கள் எந்த மெடிசன் கேட்டால் கூட நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடி சார். மெடிசன் மட்டும் இல்லை, அவங்க மோஸ்ட்லி ஸ்டோன்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. சில வெரைட்டி தான் இன்னைக்கு இந்த மாதிரி கலர்ஸில் தான் வேணும், இந்த மாதிரி ஸ்டோனில் தான் வேணும் அப்படின்னாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணும். ஸோ எந்த கலர் கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஒரு இதுவும் ஒரு கேஜி கணக்கு தான் சார் கொடுக்க முடியும். ஒரு மினிமம் என்ன கேஜி ரேட்? மினிமம் 30 rupees ஸ்டார்ட். 30 rupeesலேருந்து அந்த கேஜஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 150 ஸ்டார்டிங். ஓகே. 150 மோஸ்ட்லி 5,000 வரைக்கும் நம்மகிட்ட பம்ப் இருக்குது. ஸோ எந்த மாதிரி வெரைட்டி இல்லை எனக்கு ஹேண்ட் ஃபில்ட்ரு வேணும், இல்லை நார்மல் ஃபில்ட்ரு வேணும், இல்லை எனக்கு பவர் ஹெட் மட்டும்தான் வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லை சார், நம்மகிட்ட கேட்ஸ், டாக்ஸ், அப்புறம் பேர்ட்ஸு இருக்கிற எல்லாமே பண்ணித்தரோம். பேர்ட்ஸ் மட்டும் அதை பெட்ஸ் மட்டும் பண்ணுறதில்ல, பெட்டோட அக்சசரிஸும் பண்ணுறோம். ஓகே. ஸோ நம்மளோட ஏதோ கேனன் இருக்குது, ட்ரூல்ஸு, டூர் பெட்டு, பெடிகிரி எந்த பிராண்டில் நம்மக்கிட்ட கேட்டாலும் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ எல்லா பிராண்ட்லையுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும்னாலும் இல்லைனாலும் ஒரே 1 or 2 days அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். இன்றைக்கி நமக்கு டாக்டருக்காக தனி ரூம் ஒதுக்கி இருக்கோம். இன்னும் டாக்டர் நம்ம அரேஞ்ச் பண்ணலை. ஸோ இப்போ தான் ஓப்பன் பண்ணி ஒரு 8 மாதன்றதால இப்போ தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் டாக்டர் பிக்சரில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே வந்து இங்கேயே வந்து நம்ம பார்த்துக்கலாம் வர பெட்ஸ் எல்லாம். ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாலும் நம்மக்கிட்டே எடுத்துன்னு வரலாம். பாத்ரூம் போகிறது, யூரின் போகிறது, ஒரு இடத்துல நம்ம பிளாட்ஸ்லாம் வச்சுருப்போம். ஸோ அவங்களுக்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரைன் பண்ண முடியாதுன்னுவாங்க. ஸோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் கார்னரில் பிரித்து வச்சுட்டிங்கன்னா நம்ம கார்னரில் அவங்க அந்த ஸ்மெல்லுக்கு அங்கே போய் தான் அவங்க யூரினே போவாங்க, வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. இதை வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கார்னர் மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ 5 layer fluid அப்படின்னா 10 pieces இருக்குமா? இது என்ன ரேட்டு தருவது? ஸோ நமக்கு மோஸ்ட்லி பெட் ப்ராடக்ட் எல்லாமே 10 to 15% நமக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லவே இல்லையே. டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படிங்கிறப்ப
வேற லெவல் தான். ஸோ ட்ரைன் பண்ணுறதுக்குலாம் ஏதாவது கேட்டகரி நீங்கள் வச்சுருக்கீங்களா ப்ரோ? டாக் ட்ரெயின் பண்ணுறதுலாம் ஒரு சிலவங்க மோஸ்ட்லி ட்ரைனர் தான் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை சார். நார்மலாக அவங்களுக்கு ட்ரைனிங் பிஸ்கட்ஸ் இருக்குது, சூ ஸ்டிக்ஸ் இருக்குது. நார்மலாக அவங்களுக்கு எந்தெந்த வெரைட்டி தேவையோ அந்தந்த வெரைட்டிலையும் இருக்குது. தேவைப்படுறது நமக்கு சொன்னோம்னா அவங்க விருப்பப்படுறது நீங்கள் கொடுக்குறீங்கன்னும் போது அவன் அந்த விஷயத்தை செய்யும் போது செஞ்சு அவனே அதை சாப்பிட வருவான். ஒரு விஷயம் செய்யணும் வான்னு சொல்லிட்டு வரலன்னா அந்த பொருளை கொடுங்க, அவன் தாராளமாக வந்துடுவான். ஸோ அந்த முறை ஒரு முறைக்கு 4 முறை சொன்னீங்கன்னாவே தானாக அந்த விஷயத்தை செஞ்சிருவான். இதுக்கு ட்ரைனர் தான் வேணும்னு கிடையாது. நார்மலாக ஒரு முறைக்கு 4 முறை சொல்லிக் கொடுக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம் இருக்கும். ஸோ புதுசாக நீங்கள் பெட்ஸ் வளர்க்க போகிறீங்க அப்படின்னாலும் அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனும் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ நிறைய நம்ம அதிகமாக செலவு பண்ணாமல் எந்த அளவுக்கு பட்ஜெட் கம்மி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் இருக்குமோ அது எல்லாமே இவங்க டைரெக்டாக வரப்போ சஜஷன் பண்ணுறாங்க. நம்மள்ட்ட என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்கு ப்ரோ? நம்மளோட மோஸ்ட்லி பொமேரியன் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. லோவஸ்ட் ப்ரைஸ்லேருந்து ஹையஸ்ட் ப்ரைஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. என்ன ப்ரைஸில் என்ன மாதிரி கேட்டகரி வேணும்னாலும் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் நம்ம. ஸோ ப்ரைஸ் வேரி ஆகுமா? வேரி ஆகும் சார். இன்னைக்கு இந்த பிரைஸ், இந்த பப்பியோட பிரைஸ் இருக்குன்னா அடுத்து நாளைக்கு பார்த்தனாலும் ஒரு சில பப்பியோட ரேட் மாறி தான் இருக்கும். அக்சசரிஸும் இருக்குது சார். நார்மலாக 45லேருந்து ஸ்டார்டிங் சார். அக்சசரிஸ் பெல்ட் 45 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட பெல்ட் இருக்குது. டாக் மட்டும் இல்லை சார், பேர்ட்ஸு கூட நம்மகிட்ட பெல்ட் இருக்குது. எந்த மாதிரி வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதுதான் வேணும் எனக்கு, நான் இப்போ வெளி சர்க்கிளில் பார்த்தேன், இவங்க இது வச்சுருந்தாங்க, நெட்டில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்கனாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். எந்த ப்ரீட் கேட்டாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் சார். இப்போதைக்கு நம்மகிட்ட லேபு, சிட்ஸு, பொமேரியன் இதெல்லாம் இருக்குது. எல்லாருக்கும் இன்னும் வேக்சின் ஆகலை சார். 42லேருந்து 45ல் தான் ஃபஸ்ட்டு வேக்சினே பண்ணணும். ஸோ இப்போ தான் உங்களுக்கு 38 ஆகுது. இன்னும் கொஞ்ச நாள் மறுபடியும் பண்ணுவோம். ஸோ எல்லாம் ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்குது. ஒருத்தவங்க மட்டும் திறந்து விடல அப்படிங்கிற கோவத்தில் இருக்காரு. மற்ற 3 பேருமே செம்ம ஆக்டிவில் இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ் மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா டாக்ஸு, அப்புறம் முயல் பார்த்துருக்கீங்க ஸ்டார்டிங்கில். அடுத்து ஒன்று மெயின் ஒன்று இருக்குது, அதை பார்த்தே ஆகணும் நீங்கள். ஸோ அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்தீங்க அப்படின்னா இங்கே பார்க்கணும் அப்படின்னா 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க பெர் ஹெட்டுக்கு. உள்ளே அழகாக நீங்கள் ஜாலியாக இது கூட ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் ஆனால் அது ரொம்ப மக்காவை ரொம்ப பண்ணுது. எல்லாத்தையுமே நீ ஃபுல் டீடைல்ஸ் கேட்டிருப்பீங்க. ப்ரோ ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் அண்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம MrThandaSoru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.